பறவைகளிலேயே புத்திசாலி என காகத்தை சொல்வார்கள். காகத்தின் புத்திசாலித்தனத்திற்கு அடையாளமாக காக்கா நரி கதை, காகம் கற்களை போட்டு தண்ணீர் குடிக்கும் கதை என சில கதைகளை நாம் சிறு வயதிலேயே கேட்டிருக்கிறோம். சில சினிமாக்களில் கூட காகம் பேசுவது போலவும் அட்டகாசம் செய்வது போலவும் கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸை பார்த்திருப்போம். அதையெல்லாம் மிஞ்சும் அளவுக்கு இருக்கிறது இந்த வீடியோ. கடை ஒன்றில் ட்ரேயில் வைக்கப்பட்டிருக்கும் முட்டையை அபே செய்ய எண்ணிய காகம் ஒன்று யாரும் இல்லாத நேரம் பார்த்து கடைக்கு சென்று முட்டைகளை அடுக்கி வைத்திருக்கும் ட்ரேயின் மீது உட்கார்கிறது. பின்னர் பொறுமையாக மேலே இருக்கும் ட்ரேயை தன்னுடைய அலகால் தூக்கி கீழே தள்ளும் அந்த காகம் பொறுமையாக ஒரு முட்டையை தூக்கிச் செல்வதற்கு ஏதுவாக தன்னுடைய அலகில் கச்சிதமாக கவ்விக்கொண்டு அங்கிருந்து அசால்ட்டாக பறந்து செல்கிறது. யாரோ ஒருவர் காகத்தின் இந்த தந்திர செயலை வீடியோவாக பதிவு செய்துள்ளார். பாட்டியிடமிருந்து காகம் வடையை தூக்கிச் சென்றது வெறும் கட்டுக்கதைதான் என நினைத்து கொண்டிருக்கும் நமக்கு இந்த வீடியோவை பார்த்தால் அந்த கதை உண்மையாக இருக்குமோ என தோன்றுகிறது.